ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோபனத் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிஸ்டா மொபைல் கேர் அண்ட் ட்ரைனிங் வீடியோஸ். ஸோ இந்த மாதிரியான டைமில் நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் சேஃபாக இருக்கேன். ஸோ இந்த டைமில் மணி ஏர்ன் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, டெய்லியும் சரி, ஃபுல் டைமாக சரி, பார்ட் டைமாக சரி, நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு வந்து ஹாய் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் அனுப்புங்க, இன்ட்ரெஸ்டடாக இருந்தால். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் தம்ப்நெயில்ல போட்ட மாதிரி தான் ஜென்ரலாக ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஷேர் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த ஷேர் பண்ணுறதுல ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அதனால் வந்து வீடியோ ஸ்டாப் பண்ணுற ஒரு கன்ஃபியூஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ பண்ணும்போது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நம்மளோட வீடியோஸ் பார்க்காம நமக்கு யூடியூப் சேனல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை தெரியாமையே வந்து பார்த்திங்க அப்படின்னா என் கூட மெசேஜ் பண்ணிருக்காங்க. ஸோ அது வந்து நான் இப்போ தான் வந்து அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து ஐடென்டிஃபையே பண்ணினேன். ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் ஷேர் பண்ணும்போது தயவுசெய்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுல் வீடியோஸும் பாருங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதில் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த புதுசாக வர அந்த பிகினர்ஸும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து நல்லா நினச்சி தான் ஷேர் பண்ணியிருப்பீங்க. பட் அவங்களுக்கு அது சரியாக போய் சேராமல் இருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கணும் இல்லையா? ஸோ எதனால் நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல வரேன் அப்படின்னா, இது 1 டைம்ஸ் 2 டைம்ஸ் இல்லை, நிறைய வாட்டி ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. டெய்லியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அன்னோன் நம்பர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ வரும். ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா வே ஆஃப் அப்ரோச் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி நம்ம பேச தோணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அவங்களோட நேம் தெரியாது, அவங்களோட ஊர் தெரியாது, பட் அவங்க போட்ட மெசேஜ் மட்டும் நான் எப்படி ரிப்ளை பண்ணுவேன்னு நினைக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அட்லீஸ்ட் நான் அவங்க சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு திரும்பி மெசேஜ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எந்த இதில் அவங்க நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, ஸோ எந்த அடிப்படையில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரெண்டு நம்பர் கொடுத்தா மெசேஜ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டவுட்டு கேட்டால் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி நம்பர் ஷேர் ஆகிருக்கோ என்னவோ எனக்கு தெரியல. என்ன அப்படின்னா, யூடியூப்ல இருந்து நம்ம வந்து போட்டிருக்க எல்லா கண்டென்ட்டுமே ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னா கீழே ஒரு லைக் போடுங்க. தெரியும் எல்லா கண்டென்ட்டுமே போட்டிருக்கேன் ஓரளவுக்கு அப்படின்னா கீழே ஒரு லைக் போடுங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து பேசிக் போடுங்க, பேசிக் எப்படி செக் பண்ணணும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் அவர்கிட்ட கேட்டதுக்கு வந்து வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். யூடியூப்பில் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். யூடியூப்பில் அந்த மாதிரி இது இல்லையே அப்படின்னாங்க. ஸோ அவருக்கு வந்து நம்ம சேனல் இருக்கிறதே தெரியல போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் லிங்க் அனுப்பி இது எல்லா வீடியோஸும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் அவர் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் நடக்குது. ஸோ அதை தவிர்க்கவும் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 2 விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ எல்லா கமெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த கமெண்ட் செக்ஷனில் போகிறதுனால என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் கேட்குற டவுட்ஸ் வந்து நெக்ஸ்ட் டே 9 o'clock மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சரை வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் நான் ஃபஸ்ட்டு சொல்ல வரேன். ஸோ என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த வீடியோ மூலிமா கூட நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா, இந்த வீடியோனா நான் இந்த வீடியோ சொல்ல வரல, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது மொபைல் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கமெண்ட்டை எடுத்து நாளைக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட யார் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த நேம் நான் மென்ஷன் பண்ணி இதுக்கான சொல்யூஷன் நான் சொல்கிறேன் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில், அதாவது நாளைக்கு மார்னிங் 9 o'clock வர வீடியோவில் அப்படி நான் சொல்கிறேன். இது டெய்லியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும். மினிமம் 5 கமெண்ட்ஸ்க்கு மேலே இருந்தால் மட்டும் தான் ஆன்சர் பண்ணுவேன். மினிமம் 5 கமெண்ட்ஸ் கீழே இருந்துச்சுன்னா அன்றைக்கி வீடியோ போஸ்ட் ஆகாது. ஸோ ஈவினிங் ஒரு வீடியோ அப்லோட் ஆகுமா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வர சர்வீஸை பற்றி நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ வந்து ஈவினிங் 4 o'clock வரும். ஸோ மார்னிங் 9 ஒன்று, ஈவினிங் 4 ஒன்று, இந்த மாதிரி டெய்லியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணுவேன். எதனால் இப்படி மாற்றிட்டேன் அப்படின்னா, இந்த கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒரு சில அந்த ரெஸ்பான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். சேம் டைம் நான் கற்றுக்கிட்டது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதும் உங்ககிட்ட ஷேர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பர் டே 2 வீடியோஸ் அப்படின்னு சொல்லி நான் வந்து போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் சொன்னது என்னவோ 2 டேஸ்க்கு ஒரு வீடியோவாவது போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க. பட் ஆனால் இதில் வந்து நிறைய கொலாபரேஷன் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பர் டே 2 வீடியோஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்துருச்சு. ஒன்று கமெண்ட்ஸ்க்கான ஒரு வீடியோ, இன்னொன்று நம்ம கமெண்ட்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கான ஒரு வீடியோ, இன்னொன்று வந்து நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த இன்ட்ராக்ஷனுக்கான ஒரு வீடியோ தான் நான் வந்து இனிமேல் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரம் நவ் நம்ம வந்து அந்த ஒரு கான்செப்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ, அப்படி டவுட் இருந்தாலுமே இந்த வீடியோன்னு இல்லை,
நீங்கள் வந்து இனிஷியலாக பார்த்துட்டு இருக்க எல்லா வீடியோஸ்லையுமே வந்து எஸ்எம்டி காமன்ஸில் டவுட் இருந்தாலும் அந்த வீடியோவில் போய்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது எந்த கேட்டகரியில் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க நான் பார்த்துட்டு அதுக்கு மாதிரி ஆன்சர் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோவில் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் மொட்டையாக கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த விஷயத்தில் நீங்கள் அதை கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியாது. ஸோ அதனால தான் அந்தந்த வீடியோவில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை சொல்ல வரதுக்காக தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு இந்த ஃபுல் வீடியோஸும் பாருங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவுபடுத்துங்க நீங்கள் ஷேர் பண்ணுற அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா லைவ் போஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் நான் போடுறது சில பேருக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து வீடியோ போட்டேன் அப்படின்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது இந்த வீடியோக்கும் இல்லை, எல்லா வீடியோக்கும். எந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு தெரியும். ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஆர் டிஸ்லைக் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்யூ.